ஒரு வில்லேஜ் பையனாக இருந்துட்டு வில்லேஜ் லைஃப் பற்றி சொல்லலாம் எப்படிங்க? ஸோ நமக்கு இன்னியோட டெய்லி விலாக் எப்படி போச்சுன்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையிலேயே கோயில் சொத்தோட எழுந்தேங்க. அப்படியே எழுந்து மூஞ்ச கழுவிக்கிட்டு சரி நம்ம லக்ஷ்மியை ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சிட்டு அப்புறம் அப்பா கூட போயிட்டு காவா பிடிச்ச ஆரம்பிச்சிட்டேங்க. அப்படியே பார்த்தா மேலே ராக்கெட்டு, அதை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அந்த அப்பா பால் கறக்க கூப்பிட்டாருங்க. பால் கறந்து கொடுத்துட்டு சரி இன்னும் கொஞ்சம் மஞ்சங்கரை எடுத்துக்கட்டாமல் இருக்குது, அது ஒரே எடுத்துக்கட்டிடலாம் சொல்லிட்டு வந்து எடுத்துக்கட்டி இருந்தேங்க. வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு காலையிலே. சரி அந்த பாத்தியை மட்டும் எடுத்து கட்டிட்டு போகலான்னு பேசிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அப்பா சரி போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். சரி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதை ஈவினிங்காக எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேப்பங்குச்சி உடச்சிட்டு பல் விளக்க ஆரம்பிச்சிட்டேங்க. சரி அப்படியே ப்ரஷ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். பார்த்தாங்க முருங்கைக்கீரை மாங்காய் ஊறுகாய், அதை சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் கொல்லிக்கு வந்துட்டாங்க. இங்கே வந்தால் வெயிலும் காற்று சேர்த்து அடிக்குது. சரி அப்புறம் மடம் மாறிட்டு குச்சிக்கு சரி வரப்பில் இருக்க பில்லெல்லாம் பிடுங்கிட்டு சரி அப்படியே பைப்பில் தண்ணி குடிச்சிட்டு சரி நிழலுக்காக போயிட்டு உட்காரலான்னு சொல்லிட்டு போனேங்க. போயிட்டு அப்படியே இன்றைக்கி மடம் மாறிட்டு இன்றைக்கி பொழுதே போயிடுச்சு. சரி ஈவினிங்காக மாட்டெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு பில்லு போட்டுட்டு மறுபடியும் கழனிக்கு வந்து சரி தனியாக உளுந்தும் இன்றைக்கி விதைச்சிடலாம் சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு உளுந்து வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த கால்வாய் கேஃபில் வந்து போட்டுக்கிட்டு காலாலே மண்ணை தள்ளி விட்டுட்டு அப்படியே உளுந்து போட்டுக்கிட்டே போயிட்டேன். அதுக்கப்புறம் தனியாக மட்டும் தனியாக எடுத்து அதை மணலில் கொஞ்சம் கலந்து எடுத்துக்கிட்டேன். அதை கலந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் என்ன அந்த தெனை விதையை அப்படியே உப்பை விதைச்சி விட்டுட்டேங்க. விதைச்சிட்டு இன்றைக்கி நாள் முடிச்சுக்கிட்டேன்.